ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது எப்படி செய்யறதுன்னு சட்டுன்னு பார்த்துடலாம். எந்த ஒரு அக்கேஷனாக இருந்தாலுமே நம்மளுக்கு தேவை ஒரு ஸ்வீட். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் நீங்கள் 10 மினிட்ஸில் செஞ்சு அசத்திடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவு நான் ஜவ்வரிசி எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கீழே அடிப்பிடிக்காமல் கிண்டி அதை வேக விட்டுக்கலாம். இருக்கட்டும். பக்கத்தில் ஒரு கடாயில் 4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு திராட்சை போட்டு நல்லா பொன்னிறமாக வரையும் வதக்கி எடுத்துடலாம். இதோடவே சேர்த்து நம்ம பாயசம் சேமியாவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது நல்லா வறுபட்டதுமே இங்கே நம்ம பக்கத்தில் வெந்துட்டுருக்க ஜவ்வரிசி கூட சேர்த்து இதை வேக விடணும். ஜவ்வரிசி ஓரளவுக்கு வெந்ததுமே நான் 2 லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலும் அதில் ஊற்றி நல்லா பொங்கணுமே இங்கே பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த மிக்சரை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கீழே அடி பிடிக்காமல் நடுவில் கிண்டி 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 நல்லா இதை இந்த மாதிரி பதத்துக்கு வேக வச்சிடணும். இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாலில் வேக வைக்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ இங்கே நான் ஸ்வீட்